ஃபுல்லாக மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஸ்குவாட். பாருங்கள், கேமரா தொடச்சி விளாக் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும் போலையே. இந்த ஒரு 2 கிலோமீட்டர் கிராஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் மழை பொழிச்சுன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா லாரி எப்படி போகுது பார்த்தீங்களா? இது என்னப்போ ஆப்போசிட்டில் வருது மாடு. நான் அதுதான் இப்படி தான் போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு பார்த்தா ஆப்போசிட்டில் வருதுங்க. வருங்க அண்ணா மொரட்டாதான் வராரு. கேந்திர பாகுபலின்னு வராரு. லாரி எப்படி போகுது பார்த்தீங்களா? இது என்னப்போ ஆப்போசிட்டில் வருது மாடு. நான் அதுதான் இப்படி தான் போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு பார்த்தா ஆப்போசிட்டில் வருதுங்க. வருங்க அண்ணா மொரட்டாதான் வராரு. கேந்திர பாகுபலின்னு வராரு. ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து போடுறேன். ஸோ மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே ஷார்ட்ஸுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? போகக்குள்ளும் பார்த்தீங்கன்னா சேம் இதே ரோட்டில் ஒரு 5 கிலோமீட்டர் மலையில் மாட்டினோம். நல்லா நனைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் போய் ரூமை எடுத்தோம். சேம் இப்போ நம்ம தமிழ்நாடு போகக்குள்ளையும் பார்த்தீங்கன்னா மழை வந்து பிடிச்சிக்கிச்சு. அந்த பஸ்ஸில் வர ஸ்கூல் பசங்க வேறு எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. போகிறதுக்கு வேறுங்க லாரியில் இருக்கா, கிராஸ் பண்ண முடியல. இல்லைன்னா அழகாக போயிடலாம், இப்போ பிடிக்கலாம் எனக்கு. அவங்கள யாருமே வரல. இப்போ பிடிச்சா கரெக்டாக இருக்கும். ஐயோ, அந்த வண்டி வேறு வந்துடுச்சு. அங்கேருந்து அழகாக டாட்டா கட்டினாங்க ஸ்குவாட் அந்த பசங்க. கிட்ட போகலான்னு பார்த்தா எங்கே மழை பெய்யுது. கரெக்டாக வந்து அந்த விசிபிள் இல்லை. கேமரா வேறு புட்டுன்னு தண்ணி வச்சுக்கிட்டே இருக்குது கேமரா மேலே. இந்த இடத்துல சாப்பிட்டோம் அன்னைக்கு. அவ்வளோதான், கொஞ்சம் தூரத்தில் அப்படியே போயிட்டா ஒரு மழை வராது ஸ்குவாட். இது ஒரு 2-3 கிலோமீட்டர் கரெக்டாக இந்த இடத்துல டெய்லி மழை பெய்யும் போல். அவர் ஏன் லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டே போகிறாருன்னு தெரியல. தமிழ்நாட்டு வண்டியா இல்லை யூபி வண்டியா? அது ஏபி வண்டியா? அதான் வா பறக்கிறாங்க பாருங்க. ஏபி வண்டி ஸ்குவாடு பிச்சுக்கிட்டு போறாரு பாருங்க அவருக்கு அந்த வண்டி. என்னப்பா அர்ஜென்ட் இவருக்கு. ஃபுல்லாக மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஸ்குவாடுங்க. பாருங்க, கேமரா தொடச்சி விளாக் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும் போலையே. இந்த ஒரு 2 கிலோமீட்டர் கிராஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் மழை பொழிச்சுன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா கிளைமேட் மாறாது, பட் ஆனால் மழை வராது. நாலரை மணி தான் ஸ்குவாட் ஆகுது பாருங்க. எப்படி இருக்குது, 7 மணி மாதிரி இருக்குது எனக்கு ஃபீல். பார்த்தீங்கன்னா வாய்க்குள்ளலாம் மழை போகுது. ஐயோ, வைசர் க்ளோஸ் பண்ணிட்டு ஓட்டினா பார்த்தீங்கன்னா அழுக்காகுது. அந்த அழுக்காக இருக்கிறது வந்து வைசர் வந்து தெரிய மாட்டிருக்கு. ரோடு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க போல நட் ரோட்டில். அங்கே பாருங்க. ஏய் ராஜன்ஸ், குட்டி பையன் அழகாக கை காட்டுறான். அவன் ஆரன் அடிச்சு கூப்பிடுறாங்க போல. அந்த ஸ்கூல் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன் ஸ்குவாட். ஏன்னா அந்த பசங்க தான் அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. போவோம் விளாக் ஆன் பண்ணல, மழை வேறு வந்துக்கிட்டே இருக்கா. சரி என்னடா மழையில் நினைஞ்சிட போது கேமரா சொல்லிட்டு விளாக் ஆன் பண்ணல. இப்போ ஓகே, லைட்டாக தான் பெய்யுது, அதனால் ஆன் பண்ணிட்டேன். லாரி எப்படி போகுது பார்த்தீங்களா? இது என்னப்போ ஆப்போசிட்டில் வருது மாடு. நான் அதுதான் இப்படி தான் போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு பார்த்தா ஆப்போசிட்டில் வருதுங்க. வருங்க அண்ணா மொரட்டாதான் வராரு. கேந்திர பாகுபலின்னு வராரு. ஒதுக்கிட்டாருப்பா. ஏன் மழையே வரல, வாங்க யார் மழையோட நினைச்சிட்டு போவோம். சிலு செமையாக இருக்குது. இது ஒரு சாங் போட்டால் பயங்கரமாக இருக்கும். பட் ஆனால் காப்பிரைட் விழுதுன்னு ஒரு பயமாக இருக்குது. இல்லைன்னா ஒரு சாங்கை போட்டு அப்படியே வைப் ஏற்றிட்டே போகலாம் நம்ம. ஹலோ கைஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஷாப்பில் தாங்க இருக்கோம். என்னடா டீ ஷாப்பில் உட்காந்துருக்கான்னு இப்போ நினைக்காதீங்க. ஏன்னா ஃபுல்லாக வெளியே ரெயினுங்க, வெளியே மழை, வர வழியெல்லாம் மழை. ஸோ அதனால் டீ ஷாப்பில் உட்காந்துருக்கோம். இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாலாம் இந்த கேக்கு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே டீயெல்லாம் சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க கைஸ், ஓகே அவ்வளோதான் கிளம்பலாம். ஏன்னா டைம் ஆகிடுச்சு. போய் பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock மேலே ஆகுது. போக போக விளாக கண்டினியூ பண்ணுறேன், வாங்க போகலாம். ஸ்குவாட் இங்கே பாருங்கள், சரியான தண்ணி. நம்ம அப்படியே
ஹைதராபாத் கிட்ட வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி விலாகை வந்து லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்தா பயங்கரமான தண்ணி. இந்த பக்கம் ஃபுல்லாக ஒரு ஏரி ஏதோ இருக்கும் போல். ஏரி ஃபுல்லாக உடஞ்சி இந்த கடை ஃபுல்லாக முழுங்கிருக்கு. ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. பா அது எப்படி போய் பாருங்க லாரி. அந்த லாரியோட அரை டயர் இருக்குது ஸ்கோர் கரெக்டாக. பார்த்து பொறுமையாக தான் போகிறாங்க. அங்கே பாருங்க கார் பாருங்க பிச்சு அடிச்சுட்டு போகுது. அதோ சாமி லாரி பாருங்க ஜி. நேரம் அந்த இதில் விட்டுருப்போம் ஜி அவங்க அந்த லாரியை. பார்க்கலாம் இருங்க, கிட்ட போய் காட்டுற பாருங்க. யாரும் தெரியாமல் போனாங்கன்னா மெதுவாக போன்றாங்க எல்லாரும். ஹலோ கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் முன்னாடி ஒரு 20 கிலோமீட்டர்ஸில் தாங்க இருக்கும். ஹைதராபாத் ஃபுல்லாக என்ட்ராக இருக்கிறோம். என்னடா கார் தான் ரொம்ப ஸ்லோ ஒன்றும் இல்லை கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்தாண்ட ஃபுல்லாக வேவே க்ளோஸு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக அந்த ஏரியிலேருந்து எல்லா தண்ணியும் வருதுன்னு நினைக்கிறேன். ஏரியில் வீடு தான் இருக்குது. மொத்தமாக ரோட்டில் வந்துடுச்சு. கல்லெல்லாம் அடிச்சுட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹைதராபாத் பக்கம் தாங்க இருக்கோம். ஸோ என்னடா டிராஃபிக்காக இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோமா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி ஃபுல்லாக ரோட் ஃபுல்லாக கிராஸ் ஆகுது. கிராஸ் ஆகி இந்த பக்கம் ஏதோ ஒரு நார்மலான வேவுக்கு போகுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்டர் தான். யூடியூப் சேனல் ரைடர் ரைட் பைக் ரைட் தமிழ்நாடு का यस तमिलनाडु टू नेपाल फिनिश हो गया. फिनिश பண்ணிட்டோம். ரிட்டர்ன் தமிழ்நாடு. திஸ் காடி பேக் சைட். இங்கே பாருங்கள் வண்டி எல்லாமே வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க கைஸ் எவ்வளோ இருக்குன்னு பண்ணி கரெக்டாக இந்த ஹைவேல போட்டிருப்பாங்களே திட்டு. ஸோ இந்த திட்டளவு போட்டுருக்காங்க. வராரு மேலே அடிச்சுட்டு போயிடாதுங்க. ஏன்னா நேற்று ஃபுல்லாக பயங்கரமான ரெயினுங்க. ஸோ அதனால் நாங்களும் நைட்டு ஸ்டே பண்ணிட்டோம். நைட் ரைட் பண்ண முடியல. சரியான மழை நான் ஸ்டாப்பாக பேஞ்சிட்டே இருக்குது. வண்டிங்களும் சரியான வேகம் வந்துட்டுருக்கு பாருங்க. வந்து அந்த தண்ணியில் அப்படியே ஃபுல்லாக மாட்டிக்குது. ஒவ்வொரு வண்டி இதாகி ப்ராப்ளம் ஆகி அங்கே ஒரு ஆட்டோ கூட பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் ஆகி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்க. அந்த போலீஸ்காரன்னா நம்மளை வந்து ப்ரெஸ்ஸான்னு கேட்டாங்க. இல்லைங்க நாங்கள் பைக் ரைட் பண்ணுறவங்க அப்படின்னு சொன்னோம். சரி ஓகே என்ன இந்த பக்கம் அப்படின்னாங்க. இந்த மாதிரி நேபாள் இந்த வண்டியில் போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா. அவங்க பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்காங்க பாருங்க. லாரிக்காரர் வேறு போகிறாரு. ஓ மை காட் பா சரியான தண்ணிங்க. அவங்க மேலெலாம் தண்ணி அடிச்சு விட்டாங்க. அவங்க திட்டுறாங்க அந்த லாரிக்காரை, ஐயோ பொறுமையாக வையா அப்படின்னு சொல்லிட்டு. சரி கைஸ், போக போக உங்களுக்கு விலாக கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஸ்கோ, நம்மளும் அப்படியே கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா இப்போ போனால் தான் போன மாதிரி. அங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி. அப்பா இந்த பக்கம் கார் போக முடியல, இந்த பக்கம் லாரி கிராஸ் பண்ண முடியல. லாரி ஓவர் ஸ்பீடில் வந்து அந்த சென்டரில் வந்து சிமெண்ட் கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுது ஸ்குவாட். அவங்களும் 2-3 லாரி தண்ணியோட ஃபோர்ஸ் தெரியாமல் ஸ்பீடாக போயிட்டாங்க பாருங்கள். கண்ட்ரோல் பண்ண முடியல அவங்களால. பின்னாடி வீல் அப்படியே வாப்ளிங் ஆகுது, இழுக்குது போல். அதுதான் ஆட்டோ வேறு வந்துட்டு தள்ளிட்டு இருக்கிறாங்க, ஸ்டார்ட் ஆகலை போல். அப்போ அவ்வளோ தண்ணி இருக்குது அங்கே. ஏரியா இல்லை ஏதோ ஒரு குளமான்னு தெரியல, ஃபுல்லாக டவுன் ஏரியா போல்.
உடஞ்சி அப்படியே ரோடு ஃபுல்லாக தண்ணி. நேற்று ஆனால் பயங்கரமான மழை ஸ்பாட். நம்ம மார்னிங் ஒரு தாபாலம் தான் கிளம்பணும். நேற்று நைட்டு ஒரு தாபாலம் தங்கிட்டோம். ஸோ வேறு எங்கேயுமே போகிறதுக்கு வழியே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியா வேறு. சரி என்னடா பண்ணுறதுன்னு அவங்ககிட்ட கேட்டோம். அவங்க வந்து ஃபஸ்ட்டு இல்லை அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் தங்கிக்கோங்க அப்படின்னாங்க. ரூம் கேட்டாவே ரூம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் ரூம் போகணும். அங்கே போய் ரூம் எடுத்துவோம். நாங்கள் மழையில் நம்ம எங்கடா போகிறது இவ்வளோ நேரத்துக்கு, அதுவும் நைட்டு ஒரு 10 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. அதனால சரி இங்கே கேட்கலாம், இவங்க என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வெளியே 2 கட்டில் இருந்தது. 2 கட்டில் எடுத்துகிட்டு போய் உள்ளே போட்டுக்கோங்க. உள்ளே போட்டுக்கிட்டு இப்போ சேஃப்டியெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. மொபைலு காசு மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது தொலைஞ்சா எனக்கு பொறுப்பு இல்லை அப்படின்னாங்க ஸ்காட். ஸோ இது வரைக்கும் தங்க விட்டாங்க, அது வரைக்கும் நான் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கட்டில் 2 பேரும் பேகெல்லாம் சுற்றில வச்சுக்கிட்டு படுத்துட்டோம். காலைல பார்த்தா ஒரே காற்றாட்டு வெள்ளமாக போய் நிற்குது பக்கத்தில் சுற்றியும். சரி லைட்டாக தான் மழை தூவுது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் வந்துட்டோம். அந்த இடத்துலேருந்து நம்ம ஹைதராபாத் கிட்டே இருக்கோம். ஸோ இன்னும் ஹைதராபாத் பார்த்திங்கன்னா 18 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ நம்ம ஹைதராபாத் உள்ளே போய் தான் நம்ம வந்து அவுட்ரு வெளியே வரணும் நம்ம. ஸோ வேறு ஆப்ஷனே இல்லை. ஸோ இன்னொரு ரிங் ரோடு ஏதோ இருக்குன்னாங்க. அது எல்லாமே தமிழ்நாடு லாரி, எல்லா லாரி மட்டும் தான் போவோம். ஸோ பஸ்ஸு கூட அலோடு இல்லை போல். ஸோ அதனால் மறுபடியும் நம்ம எப்படி உள்ளே வந்தோமோ அப்படியே தான் நம்ம வந்து வெளியே போக போகிறோம். மார்னிங் வந்து விளாக் ஸ்டார்ட் பண்ணல ஸ்கோர். பார்த்தீங்கன்னா மழை வேறு விட்டு பெஞ்சிட்டே இருக்குது. ஸோ என்னடா இது நசன்னு பெய்யுதுன்னு ஒரு பக்கம் ஃபீலு, ஒரு பக்கம் சில்லுன்னு இருக்குது. வண்டியும் கொஞ்சம் ஹீட் ஆகாமல் நல்லா ஸ்மூத்தாக போகணும், ஒரு பக்கம் ஹாப்பி. ஸோ எனிவே ஹைதராபாத் வந்துட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு அனந்தபூர், அப்புறம் ஒசகோட்டு, மாலூர், கிருஷ்ணகிரி நம்ம வீடு. ஸோ அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். கொஞ்சம் மழை மட்டும் வராமல் இருந்தால் நம்ம வந்து ஈஸியாக வந்து ரீச் ஆகிடலாம். மழை வந்து தான் ஸ்குவாட் வந்து நம்மளை சொதப்புது. செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. ஒரே குழுவாக போகிறாங்க இவங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் போக மாட்டேங்கிறாங்க. போனால் 2 பேர் 2 பேராக ஜோடிச்சா போகிறாங்க. வா கேரளா வண்டிப்பா. சேட்டன் யாராவது நயன்ட்டு போடா. ஒரு 2 நிமிஷம் பொறுக்க மாட்டாப்ல இவர் வந்து. அடுத்து யாருப்பா? ஓகே போகலாம். அடுத்து ஆறுநடி அப்போ தான் வெளிவிடுவேன். ஓகே ரைட்டு போகலாம். ஐயோ ஒரே பிஜேபி காரா போகுது தெரியலையே. யாரா பெரிய தலைவர் யாருன்னா போவாங்க பிஜேபியிலேருந்து. ஸ்காட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹைதராபாத்தோட மிடில் சிட்டியில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ புறா இருக்குது பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 புறா இருக்கும் ஸ்காட். உள்ளே வந்து அந்த புறாவுக்கு வந்து தீவனம் போட்டு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள் வா எவ்வளோ புறா இருக்குது பார்த்தீங்களா. அது ஃபுல்லாக புறா. இதுக்குள்ளே நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து போடுறேன். ஸோ மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே ஷார்ட்ஸுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா. சான்ஸே இல்லை ஸ்குவாட். அந்த அண்ணன் போடுற தீவனம் போடுறாங்க பாருங்க. ஐயோ செமையாக இருக்குல்ல. இதுக்கு ஒரு பிஜிஎம் போட்டால் செமையாக இருக்கும். இன்னும் ஓகே போகலாம். நம்ம இங்கே இருக்குன்னு தான் தோணும். நம்ம கிளம்பலாம் ஸ்கோர். நானும் நிறைய புறாலாம் கையில் பிடிச்சி விளையாடிக்கிட்டு பயம் இல்லை. நிறைய புறாவுக்கு வந்து பயம் இருக்கும். பட் ஆனால் இந்த புறாவுக்கு வந்து பயம் இல்லை. ஓகே லெட்ஸ் கோ. ஓகே எப்படியோ
ஹைதராபாத் சிட்டியை விட்டு கொஞ்சம் வெளியே வந்துட்டோம். ஏன்னா ஹைதராபாத்துக்குள்ளே போயிட்டு நம்ம வெளியே வந்தோன்னா அதுக்கே நமக்கு வந்து ஒரு நாள் ஆயிடுது ஸ்காட். நான் எல்லா டைம் வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் சிட்டிக்குள்ளே மாட்டியிருக்கேன். ஸோ நான் லடாக் போகக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஹைதராபாத் சிட்டியில் மாட்டிட்டேன். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போகக்குள்ளேயும் ஹைதராபாத் சிட்டியில் மாட்டிட்டேன், வரக்குள்ளேயும் வந்து மாட்டிட்டேன். ஸோ போகக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த ஒரு அந்த புறாலாம் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த இடத்துக்கு நான் வரல. ஸோ கொஞ்சம் அவுட்டர்லேயே போகிற மாதிரி வந்து மேப்பை போட்டு போயிட்டேன். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வந்து மாட்டிக்கிட்டேன் டோட்டலாக. அந்த பக்கம் தானே போனோம், அந்த பக்கம் என்னோட மேப்பில் அந்த பக்கம் காட்டுது. ஆமாம் பாருங்க என்னோட மேப்பு. ஓகே இதிலே போய் ரைட் எடுத்துடலாமா? இல்லை இதிலே போகலாம் ஜி, இந்த ரவுண்ட் ஆனாக்கே போகலாம். ஓகே எப்படி சுற்றி எப்படி போனாலும் சந்துக்குள்ளே தான் வருது, அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. ரீகனெக்ட் கோ. ஆனால் இதில் ஒன்று மட்டும் சொல்லலாம் ஸ்காட், லைவ் அப்டேட் பார்த்திங்கன்னா இந்த ஹைதராபாத்தில் மட்டும் ஓரளவுக்கு வந்து ஓகே ஆகுது. எப்படி பார்த்திங்கன்னா இந்த டிராஃபிக்கு இதெல்லாம் இருக்குக்குள்ளே கரெக்டாக காட்டுது, டிராஃபிக்காக இருக்குது முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியாவது இதில் இங்கேருந்து வெளியே ஓட்டால் மட்டும் போதும் ஸ்காட். ஆல்மோஸ்ட் வந்து 90% வந்து வெளியே வந்துட்டோம். இன்னும் இந்த சிக்னலு கொஞ்சம் இடம்லாம் டிராஃபிக்காக இருக்குது, அதை மட்டும் கடந்து நம்ம வெளியே ஓடிட்டா அதுக்கப்புறம் ஹைவே தான் ஸ்காட். சிட்டாக பறந்துடலாம் நம்ம. ஒரு லெஃப்ட்டு ஸ்ட்ரெயிட்டு ரைட்டு காட்டுது, எங்கெங்கே கூட்டு போகுதுன்னு தெரியலையே. ஓகே நான் இந்த டிராஃபிக் எல்லாம் முடிச்சுட்டு விழா கண்டினியூ பண்ணுறேன் ஸ்காட்.